வேலையை விட்டு கூத்தாட சொல்றீங்களா? மணி சாப்பிட நான் அப்படி சொல்லி போன நாட்டி அப்படி தானே சொன்னேன். சாப்பிட போயிட்டோம். கேட்கவே இல்லைடா இதெல்லாம். செயின் என்கிட்ட கொடுத்துட்டு போ வச்சுக்க. அப்படியே ஒரு சின்ன கமெண்ட் கொண்டு போய் கொடுத்தாலே பார்க்கவே மாட்டேங்க. பெருசாகன வரையும் பார்க்குறாங்க. இது மட்டும் சொல்லி கொடு. இப்போ நான் மாட்டேன். இப்போ பின்னாடி ஓடி முன்னாடி வர மாதிரி வச்சுக்கோங்க. வேறுனா ஒரு கடையை போட்டுட்டு வந்தானே போடுவோங்கிறியா? இன்னும் கொஞ்சம் நாளாக இருக்குது. இது நம்ம ஊருக்குள்ள போடக்கூடாது. ஓனருக்கு ஏற்றாப்புல போட்டுருக்கோம். இது மாட்டிட்டு வாசனை மாட்டினோன்னா கேப் நல்லா வரும். லாக் போகிற மாதிரி இந்த லாக் இருக்குல்ல, லாக்கை இந்த சைடு தான் ஓடி மாட்டணும். இப்படி திருப்பி மாட்டினோம்னா வண்டி ரொட்டேஷனுக்கு சைடில் மாட்டினோம்னா திடீர்னு ஓட்டிருக்கேன் எல்லாத்தையும் அந்த லாக் வந்து இப்படி இருக்குல்ல, இந்த ரொட்டேஷன் இப்படி இப்படி வச்ச மாதிரி தான் மாட்டணும். இப்படி வச்ச மாட்டினோம்னா வண்டி இப்படி தான் சுத்தம் போது என்ன இடிச்சு இதாயிரும், கலண்டுரும். இது வச்சு வச்சுட்டு நான் கட்டிங் பிளேட் இருக்குல்ல, ஆமாம் அதை வச்சு நசுக்கி விட்ருவேன். அவ்வளோதான், கட்டி பார்த்துக்கணும். ஓகே ஓகே. நீங்கள் ஒரு காரை வேலை பார்த்தோம்னு நினைக்கிறேன். கேட்டதே ஒன்றும் ஊற்றிக்கிட்டு இருக்கு 3000 அது வேலையே பார்த்து என்ன செஞ்சாங்க வந்தேன். அந்த மாதிரி பேக்கில் வந்து விண்டோ ஏற மாட்டேங்குது. பாத்திரா பாத்திரா வெயில் இது அது இப்படி தான் எடுக்கணும். வந்து கிடையாது யாரும் ஸ்ப்ரிங்கு. அது ஸ்ப்ரிங் எப்படி மாட்டாங்க? இதில் ஒரு மாடி வரும், மற்ற வண்டியில் ஈஸியாக இருக்கும். இந்த வண்டியில் மட்டும் ஆப்போசிட்டாக வரும். மேலே ஒன்று கீழே ஒன்று வரும். இது மாற்றம் மட்டும் கிறுக்கு பிடிச்சிடும். பூண்டு வண்டியில் அன்னைக்கு அப்படி தான் நோண்டிக்கிட்டே இருந்தேன். சிறகடி போன கொஞ்சம் சிக்கல். மற்ற பிரேக்ஸ் வந்தால் ஈஸியாக மாட்டிவிடுவேன். இது ஆப்போசிட் வரும். மாற்றக்குள்ள அந்த கட்டரை வச்சு இழுத்து நமக்கு நெடுஞ்சு போகும். இது ஸ்ப்ரிங்கு ஓப்பன் ஆகிடும். அது கொடுத்து பிரேக் சுனி வீடு போட்டாடே. ஏன் இருங்க மேட்ச் போடுவானே. என்ன லீவு தான் என்ன நாளைக்கு? சரி ஸ்ப்ரிங்கை போடாமல் சும்மா ஏற்றி வெற்றிகரமா மாட்டியாச்சு காய்ஸ். இல்லை எங்க மாட்டிக்கிறேன். அந்த லைட்டை மட்டும் சாக்கி போடுவா. தட்டினேன் சார் அவன் சொன்னேன். என்ன இருண்ணே தட்டினேன். தட்டு சும்மா தட்டு. அவ்வளோதான். நாளைக்கு சைலன்ஸ் மாதிரி ரவுண்ட் அடிக்கிறான் பார்ப்பேன். வேற ஒன்றும் பண்ண முடியும். நாளைக்கு எதுக்குண்ணே? சும்மா ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு உனோட கூப்பிட்டு போயிட்டானே. எங்கே சொன்னாலே அவ்வளோடா.